Hi friends, welcome to KOVAI Food Court. பாருங்க, இன்னைக்கு ஒரு பருப்பு உருண்டை குழம்பு டிஃபரெண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி 1 கப் அளவுக்கு தோரம் பருப்பை ஒரு 5 நிமிஷம் போல ஊற வச்சிட்டு அதை வாஷ் பண்ணி இதை எடுத்துக்கிட்டேன். கூடவே 3 பல் பூண்டு, வரமிளகாய் 1, பெருங்காயத்தூள் 1 பிஞ்ச், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கோர்ஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, ரொம்பவும் ஃபைனா அரைக்க கூடாது, இந்த அளவுக்கு கோர்ஸா இருக்கணும். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெளியே தனியாக வச்சிடலாம். இது குழம்புல சேர்க்கணும், அதுக்காக. கூடவே இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி ஆயில் கிரீஸ் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த பருப்பை இப்படி இட்லி போல வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இட்லி ஸ்ப்ரெட் பண்ணோம்ல, அதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி இட்லி மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிருச்சு. ஸோ இதில் நம்ம அதை எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 5 to 7 மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்க, இப்போ 2 ஆனியன் எடுத்திருக்கேன், கூடவே 2 தக்காளி. இதை 2ஐயும் நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கோர்ஸா அரைச்சுக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப் அளவு தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது 2ஐயும் சேர்த்து நல்லா கோர்ஸ் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கோர்ஸா இருக்கணும், ரொம்ப ஃபைனா அரைக்க வேண்டாம். இப்போ ஒரு கடாயில ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் போல் கடுகு போட்டுட்டேன். இப்போது சீரகம் 1 டீஸ்பூன், பூண்டு ஒரு 4 பல், கூடவே மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. மசாலாவோட ராஸ்மெல்லாம் போகணும். இப்போ அரைச்சி வச்ச ஆனியன் டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் சைட் டிஷ் நல்லா இருக்கும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நம்ம கொஞ்சம் போல பருப்பு அரைச்சது எடுத்து வச்சோம், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது இந்த குழம்புக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கூடவே அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட், ஒரு 1 கப் போல தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்க, இப்போ கொதி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம வேக வச்ச பருப்பு உருண்டைகள் எல்லாம் சேர்த்துடலாம். நீங்கள் உருண்டை ஷேப்பில் வேணுனாலும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு இந்த ஷேப்பில் பண்ணேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது ஒரு 2 மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக கொதி வந்துருச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு தயார். நீங்களும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.